நல்ல நேரம்னு ஒன்று வந்துருச்சுன்னு வைங்களேன், மின்னல் நம்ம மேலே அடித்தாலும் ஒன்றும் ஆகாதுங்க, மின்னலுக்கு தான் பாதிக்கும். பட் கெட்ட நேரம் வந்துருச்சுன்னு வைங்களேன், சும்மா என்ன சொல்கிறது, அப்படி விழுந்தாலே இறந்து போயிடுவாங்க. அதுதான் கெட்ட நேரத்துக்கு நல்ல நேரத்துக்கும் உள்ள வித்தியாசம். இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு என்றே சொல்லலாங்க சிஎஸ்கே டீமுக்கு. அதே மாதிரி அண்டு ஆர்சிபி டீமுக்கும் இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன ப்ரோ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்றைக்கி சனிக்கிழமை மதியம் வந்துட்டு எல்எஸ்ஜி அண்டு கேகேஆர் மோதுறாங்க இல்லையா, கேகேஆரை வின் பண்ணாங்கன்னா 17 பாயிண்ட் வந்துடுவாங்க. வந்தால் செகண்ட் பிளேஸ் வந்துடுவாங்க. சிஎஸ்கே டிசியோட தோத்தா சோலி கேபிச்சேக்காக 3வது பிளேஸ் வந்துடுவோம். 3வது பிளேஸ் வந்தால் என்ன பிரச்சனை, எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரே ஒரு வாய்ப்பு தான், தோத்துட்டோம்னா அப்படியே வெளியே வந்துட வண்டியை தான். இதே முதல் 2 பிளேஸில் இருந்தோம்னு வைங்களா, முதல் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் தோத்தாலும் ஒரு வாய்ப்பு இருக்குது எலிமினேட்டர் ரவுண்டில். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம டிசியை வந்துட்டு டெஃபினட்டாக ஜெயிச்சு தான் ஆகணும். பட் அதுக்கு முன்னாடி ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இவங்க இருக்காங்க இல்லையா, எல்எஸ்ஜி கேகேஆர் மேட்ச் இருக்கு இல்லையா, மழை கொளுத்தோன்னு கொல்கத்தாவில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. இந்த ரீசனால் இந்த மேட்ச் நடக்குமா? ஏன்னா நேற்று செம்ம மழங்க இரவு ஃபுல்லாக, அங்கே வெதரே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகி போய் கிடக்காமா. அந்த மேட்ச் நடக்கலைன்னா 2 பேருக்கு 30 பாயிண்ட்டு, கேகேஆர் வெளியே, இவங்களுக்கு 16 பாயிண்டோட ஆட் ஆவாங்க. ப்ளஸ் ஒரு 380 கிட்ட இருக்காங்கன்னு வைங்களேன், 310 கிட்ட. நம்ம டைரெக்டாக டிசியை ஜெயிச்சோம்னாலே செகண்ட் பிளேஸை வந்துட்டு உறுதி பண்ணிடுவோம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா மழை வந்து மேட்ச் நடக்கலைன்னா இவங்களுக்கு நெட் ரன் ரேட் ஏறாது. அது சிஎஸ்கே டீமுக்கும் ப்ளஸ்ஸு அண்டு எம்ஐ அண்ட் ஆர்சிபி டீமுக்கும் மிகப்பெரிய ப்ளஸ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி ஆர்ஆருக்கும். இந்த ரீசனால் ஆர்சிபி வந்துட்டு வின் பண்ணாலே போதும், நல்லா புரிஞ்சுக்குங்க, ஜிடியை வின் பண்ணாலே அவங்க கிட்டத்தட்ட செகண்ட் பிளேஸ் குவாலிஃபைடாக வாய்ப்பு இருக்குது. அதாவது சிஎஸ்கே தோக்கும் பட்சத்தில். அப்படி இல்லைன்னா பிளே ஆஃப்குள்ளே வந்துடுவாங்கன்னு வைங்களேன் ஆர்சிபி எல்எஸ்ஜி. பட் எம்ஐ உள்ளே வரணும்னா அவங்க எஸ்ஆர்ஹெச்சை ஒரு 45 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணாதான் இவங்க ரன் ரேட்டை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி வர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் எம்ஐ ஆர்சிபியை கம்பேர் பண்ணும்போது ஆர்சிபிக்கு தான் அதிகம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க மிகப்பெரிய டீமோட மோதணும், ஜிடியோட வின் பண்ணுவாங்களா, அதுதான் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அதற்குண்டான ப்ரெடிக்ஷன் நான் போட்டிருக்கேன். பார்க்கலைன்னா டெஃபினட்டாக போய் பாருங்கள், தெளிவாக நான் கொடுத்துருப்பேன். ஓகேவா, டெஃபினட்டாக பாருங்கள், தம்ப்நெயில் கூட கொடுக்குறேன். ஓகே, அதாவது நேற்று கேட்டிருந்தீங்க, அதே மேட்ச்சில் டிசிசிஎஸ்கே மேட்ச் ப்ரெடிக்ஷனும் சொல்லியிருந்தேங்க. ஆனால் சிலருக்கு புரியலைன்னு சொன்னீங்க. அந்த ஒரு ஃபார்முலா சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஜடேஜா இருக்கார் இல்லையா, அவர் ஒரு 2 விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. மினிமம் ஒரு விக்கெட், ஒரு 15 ரன் எடுத்தால் போதும். இது முதல் ஃபார்முலா. அண்டு ரஹானே 35 to 40 டெஃபினட்டாக அடிச்சே ஆகணும். இது செகண்ட் ஃபார்முலா. அண்டு பதிரானா 2 விக்கெட் எடுக்கணும். இந்த 3 ஃபார்முலா நடந்தால் தாங்க சிஎஸ்கே டிசியை பீட் பண்ண முடியும். சிம்பிள் தான், லாஜிக். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஜாதகத்தில் இந்த 3 பேருக்கு தான் எழுதியிருக்கு. அப்படி ஜடேஜா மிஸ் பண்ணும் பட்சத்தில் மொயின் அலி ஒரு விக்கெட் அண்டு ஒரு 15-20 ரன் அடித்தார்னா, அதாவது ஜடேஜாவுக்கு பதிலாக இவர் அடித்தா கூட சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டினா படம் வந்துடும் என்றும் சொல்லப்பட்டிருக்குங்க ஜாதகத்தில். இதுதாங்க ப்ரெடிக்ஷன், நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. பட்டு நம்ம வந்துட்டு டெஃபினட்டாக குவாலிஃபைடு. 3வது பிளேஸை வந்துட்டு மழை வந்தால் உறுதி பண்ணிடுவாங்க எல்எஸ்ஜி. அந்த கடைசி 4வது பிளேஸில் வந்துட்டு ஆர்சிபி, எம்ஐ, ஆர்ஆர், இந்த 3 பேருக்கு யாருக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.